பட் ஆனால் நான் என்ன நினைக்கிறேன், நக்கலைட் சோனி அவங்களுடைய பெரிய ஸ்ட்ரென்த் என்னென்னா, பிரசன்னாவுடைய ராஜேஷோடைய பெரிய ஸ்ட்ரென்த் என்னென்னா, முக்கியமாக அந்த ரீஜனுக்கு எனக்கு இருக்கிற நேட்டிவான அந்த ஹியூமர் இருக்குல்ல, அது அவங்களுக்கு பெரிய ப்ரெஸ். அது அவங்க இழக்கவும் தயாராக இல்லை. நான் ஐ தாட் ஐ ஷுட் லைக் நிஜமாவே அதை நம்ம யூஸ் பண்ணிக்கணும்னு நினச்சது. யூஸ்வலாக இல்லை இந்த படத்துக்கெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனை பேசணும் அப்படின்ற ஒரு தன்மை யூஸ்வலி இருக்கும்ல. இதில் ஹீரோ என்ன நடக்குதுன்னா, அவருக்கு இப்படி நடக்குது அப்படி நடக்குது, மொத்தத்தையும் இழந்துட்டாரு, இந்த லெவலுக்கு போயிட்டாரு, ஒரு துணியை கூட அவ்வளோ வாங்க முடியும், இந்த லெவலுக்குலாம் போயிட்டு அதுக்கப்புறமா அவர் பவுன்ஸ் பேக் ஆகுறாரு அப்படின்ற மாதிரி தான். மேபி அது என்னுடைய நான் அதை அனுபவிச்சிருக்கேன்றதுனால. ஏன்னா ஐ ஸ்னோர் ஹே ரொம்ப லவுடா. சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. ஜிடி ஹாலிடேஸ், சவுத் இந்தியாஸ் நம்பர் 1 டிராவல் பிராண்ட்.